வணக்கம். இந்த டிஜிட்டல் டோர் லாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி சீக்கிரமாக ட்ரைன் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வரும். ஸோ அதுக்கு ஒன் ஆஃப் த மெயின் ரீசன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோரை வந்து ப்ராப்பராக ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் அது மாதிரி க்ளோஸ் பண்ணாமல் இது மாதிரி நீங்கள் அணைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணோம் அப்படின்னா இட் வில் ட்ரை டு லாக் ஆனால் லாக் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா டோர் ஒன்றும் ஃபுல்லாக ப்ராப்பராக அணையில. இஃப் யூ சி தட் அந்த போல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆக ட்ரை பண்ணுது. ஸோ இது ட்ரை பண்ணிட்டே இருந்துச்சோம் அப்படின்னா பேட்ரி வந்து சீக்கிரமாக ட்ரைன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் சார். ஸோ இது அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிக்கணும், இல்லை அப்படின்னா டோரை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா இட் ஒன்ட் ட்ரை. வேறஸ் இது கிட்ட போயிடுச்சு அப்படின்னா இட் வில் கீப் ட்ரையிங் டு க்ளோஸ். ஸோ ஐ ஹோப் இட் ஹெல்ப்ஸ். தேங்க்யூ ஸோ மச். பாய், குட் டே.